இது வந்து ஆஸ்ட்ரிச்சோட முட்டை. இதோட ஆஸ்ட்ரிச் முட்டை. ஓகே. ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வெளினா என்னன்னு. இது வந்து guinea pigs, normally kept pet, space consuming, less feeding, time irukadu konjam perku. They go to office in the morning, night they want to come and get their stress completely out. They can have this because these are nocturnal animals. And another fun fact about these guys are idu thoongumbodu they won't close their eyes. It will be open and they'll sleep like that only. German neck shakers. இதை பார்த்த உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா கத்ரோகா நெக் ப்ராப்ளம் இருக்கு இந்த பேர்டுக்குன்னு சொல்லுவாங்க. பட் இட் இஸ் லைக் தட். they'll be shaking their heads like. These are short face tumblers. One of the cutest and one of the rarest species. இது வந்து long face tumblers. These are not high flyers. They can fly. பறக்கலானா ஒரு லெவல் வரைக்கும் பறக்கலாம் அவ்வளவுதான். Chinese owl pigeon. Father, appa, amma, and you have the chick over there. Yeah. See. That's normal or when no, that's normal. That's normal. Show them. இது வந்து ஆஸ்ட்ரிச்சோட முட்டை. இதோட ஆஸ்ட்ரிச் முட்டை. ஓகே. சோ இது வந்து விஜய் சேதுபதி டயலாக் தான். ஆஸ்ட்ரிச் தெரியுமா? நெருப்புக்கோழி இப்படி இருக்கும். நெருப்புக்கோழி. அதோட முட்டை பாத்திரியா? ஆமா சார். வாவ், இவ்வளவு பெரிய முட்டை. அந்த மாதிரி இருக்கும். ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வெளினா என்னன்னு. கோழிக்கு தான் தெரியும் குண்டி வெளினா என்னன்னு. வந்து ஈமோட எக். அவ்வளவுதான். Pygmy hedgehogs. Pygmy hedgehogs. And one more thing, what we have inside is totally legal pets. Illegal எதுமே வைக்க முடியாது. If we would have kept it inside, we would have been behind the bars by this time. Snakes அவ்வளவுதான். Some people tell this pythons and all are normal. Ball pythons is illegal and அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. But it's totally legal. We have each and every document for each and every animal we keep here. Okay. And we here in Birdsofparadise just don't showcase animals. We tell them what that animal is, where it's originated from, what it eats, how it poops, what it does, everything. We just educate people about the animals. adha nam going main focus பண்றது adha. Okay. And even adha sonna madri we have adoption kittens also. So many adoptions come out. We'll be traveling on the road, we see some kittens, abandoned kittens, nanga eduthu varuvaanga. Within 1 week or 4 they'll go. The ferret, idu paaka konjam mongoose mari da irukum, but this is not a mongoose. idoda pere we call him ferret. Okay, these guys you can handle him like that also, or the other way. Yeah, konda madri he'll sleep. That's his Burma balance bridge. பேலன்ஸ் தப்புச்சுனா பர்மா போய்டும். மரணம் தப்பிரா. ஐயோ யா ஃப்ளூவர் இந்த ஸ்விமிங் பூல்ல விழுந்தோம்னா பர்மாக்கு போய்டுவோமா நம்ம? என்ன ஒரு புத்திசாலித்தனம். கதறிட்டே வந்தான்டா அவன். இங்க ட்ரிஃப்ட் ஹவுஸ்ல கதறோம் ஓரமா. என்ன கீழே பின்னாடி புடையில போட்டா கீழே எதுனா ஆவுதா? அடியில ஏதாவது ஆவுதா? அதத்தான் நான் கேட்டேன். ஏய் பையா அப்படின்றா. அவன் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு
ஆங்காரம் எல்லாமே தெரியும். சரி ட்ரிஃப்ட் எல்லாம் அடிச்சு திரும்புது. பையன் பயத்திலே வரானா இல்லை பயப்படாத மாதிரி நடிக்கிறானா? என்னடா குதிரை முக்குது. இவள அடியை வாங்கிட்டு உசுரோட நிக்காம பாடுறா, அதை நினைச்சு பெருமைப்படுறான். நாவாரி போயிட. ஏய் என்னடா தலையாட்டுற? என்னடா ஒத்தை கொத்த கூப்பிடுறேன்? என்ன ஒன்றும் புரியல எனக்கு. ஏய் ஏது கிட்டலாம் தள்ளாத, கடிச்சு போகுது. இதான் தைரியவாடாச்சு. மருந்து கிடையாது. சொல்லுங்கள், இப்போது உங்களோட ரிவ்யூஸ். இப்போ போயிட்டு வந்த இடம் காலையில் என்ன கழுவி ஊற்றிட்டு இருந்தீங்க. ஓகே தான், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது எக்ஸ்பீரியன்ஸாக போனோம்னா இகுவானா ஒரு வால் பைத்தான் பண்ணலாம். வால் பைத்தான் அதெல்லாம் கையில் ஹோல்ட் பண்ணுறது, அப்புறம் அந்த ஹார்ஸ் ரைட் பண்ணுறது. ஹார்ஸ் ரைட் சொல்ல முடியாது, ஹார்ஸ் வாக். அப்புறம் ஏடிவி ரைட்ஸ் இருக்குது. ஒரு டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஃபேமிலியாக போய் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு நல்ல இடம், நல்ல ஸ்பாட்டு. நல்லா க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நல்லா கரெக்டாக இங்கிலீஷ்லேயும் பண்ணுறாங்க, ஹிந்தியில் வேணுமா ஹிந்தியில் பண்ணுறாங்க, கன்னடாவில் வேணுமா கன்னடாவில் பண்ணுறாங்க, தமிழ்லேயும் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. சும்மா குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு ஃபேமிலியாக ஒரு நாள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணாலும் போகலாம். ஒரு நாள் சும்மா ஃப்ரீயாக சொல்லும் போயிட்டு வரலாம். ஒரு சப்போர்ட் தான் எல்லாம். அவங்க ஒரு என்ஜிஓ மாதிரி ரன் பண்ணுறாங்க. சப்போர்ட் தான் எல்லாம், போயிட்டு வரலாம். நீங்கள் சொல்லுங்கள் அருண். நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ட்ரிப்பு, டே ட்ரிப்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு ரைட்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எல்லா லாங்குவேஜ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மைக் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இந்த பேர்ட்ஸு கிட்ட போய் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கூடவே பழகணும். அப்புறம் பாம்பெல்லாம் தொட்டு பார்க்கணும். அப்புறம் அந்த எக்ஸாட்டிக்ஸ், அந்த ரெப்டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணி பார்க்கணும். அப்படின்னா மட்டும் நீங்கள் இப்போ அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். பேர்ட்ஸ் மேலே இப்போ இந்த அனிமல்ஸ் மேலெலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறது வேஸ்ட்டு. நிறைய வந்து இந்த வீடியோவில் நம்மளால் காட்ட முடியல, ஏன்னா அங்கே வந்து அவ்வளோ ரஷ்ஷு கொஞ்சம் அதிகமாகிட்டாங்க நாங்கள் போகும்போது. அது வீக் டேஸ்லேயே க்ரௌடு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இருக்கட்டா. இவனா கல்ல தூக்குதே.